ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள்கிட்ட 4 லவ் பர்ஸ் குஞ்சு பொரிச்சிருக்குது. இது க்யூட்டாக இருக்கு பாருங்கள். இன்னும் ரெக்க முளைக்கலை. இப்போ 2 வாரம் தான் ஆகுது. ரொம்ப க்யூட்டாக இருக்கு பாருங்க. கொத்துது. இப்போ சின்ன பிள்ளையில எப்படி கொத்துறா, உழுவ மாட்டாக. எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்க. என்கிட்ட நல்லா பழவிருச்சு. போக மாட்டாக என் கையை விட்டு. பழவிட்டாங்க. உங்க தான் பழவலை. இந்த பேபி தான் பழவாமல் இருக்காங்க. கத்துறாக கோவத்தில். கையெல்லாம் கொத்திடுவாங்க. நாலு பேபி ரொம்ப க்யூட்டாக இருக்கா. இதுதான் லாஸ்ட் பேபி. இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு, இது ஃபோர்த்து ரொம்ப சின்னதாக இருக்கிறாங்க பாருங்க. ரொம்ப செல்ல பிள்ளை. அம்மாவுக்கும் எங்களுக்கும் ரொம்ப செல்ல பிள்ளை. எப்படி இருக்கிறாங்க, விடவே மாட்டாங்க. ரொம்ப பிடிச்சிக்கிடுவா. பார்த்தீங்களா எப்படி அவனும் முடியலாம் முளைக்கலை. இந்த 4 பேபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.